நாடு முழுவதிலும் உள்ள அரசாங்க மருத்துவமனைகளில் குழந்தைகளின் செவித்திறன் பரிசோதனை மேற்கொள்ளப்படும். கடந்த ஆண்டு முழுவதிலும் 2,53,822 குழந்தைகளிடம் மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனைகளின் மூலம் 987 குழந்தைகள் செவித்திறன் குறைபாடு இருப்பது கண்டறியப்பட்டதாக சுகாதார அமைச்சர் டாக்டர் ஜுல்கிஃப்லி அஹ்மத் தெரிவித்தார். பிறந்த சிசுக்களுக்கு தொடக்கத்திலேயே செவித்திறன் பிரச்சனையை அறிந்து கொள்வதற்காக 2023ஆம் ஆண்டு இந்த சோதனை அரசாங்க மருத்துவமனைகளில் அறிமுகப்படுத்தப்பட்டது. குழந்தை பிறந்த சில நாட்களுக்குள் அவர்களுக்கு உதவி தேவையா என்பதை கண்டறிவதற்கு செவித்திறன் பரிசோதனையை சுகாதார அமைச்சு மேற்கொண்டு வருவதாக ஜுல்கிஃப்லி கூறினார். இத்தகைய பரிசோதனைகள் மூலம் செவித்திறன் விவகாரத்தை எதிர்நோக்கும் குழந்தைகளுக்கு முன்கூட்டியே விரைந்து சிகிச்சையை வழங்க முடியும் என அவர் தெரிவித்தார். இல்லாவிட்டால் மாற்றுத்திறனாளி குழந்தைகள் செவித்திறன் பிரச்சனையை நீண்ட காலம் எதிர்நோக்க வேண்டியிருக்கும் என்பதோடு இதனால் பேசுவதிலும் அவர்கள் நெருக்கடியை எதிர்நோக்க வேண்டிய சூழல் ஏற்படும் என ஜுல்கிஃப்லி சுட்டிக்காட்டினார். 2ஆம் முறையாக நடைபெறுகிறது பேசிஸ் பே நிறுவனத்தின் சரஸ்வதி இங்கிலீஷ் சேலஞ்ச். சரஸ்வதி ஆங்கில சவால் போட்டி மாணவர்களின் ஆங்கில மொழி திறனை வெளிக்கொணரும். இதன் இறுதிச் சுற்றை காண விருப்பமா? எதிர்வரும் மே 26ஆம் தேதி மாலை 7 மணிக்கு யூடியூப் நேரலை வழி காண தவறாதீர்கள்.